ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் பால் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 1 கப் ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன், 2 வெங்காயம், 1 தக்காளி, 1 கேரட்டு, 1 பொட்டேட்டோ, 2 பச்சை மிளகா, ஒரு 1/4 கைப்பிடி புதினா இலை, அதுக்கப்புறம் ஒரு 1/4 மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் கடலெண்ணெய், நெய், கொஞ்சம் மஞ்சத்தூள். தாளிக்கிறதுக்கு 4 கிராம்பு, 1 அன்னாசிப்பூ, 2 பிரியாணி இலை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 இன்ச் பட்டை, 1 மராத்தி முக்கு சின்னதாக, அப்புறம் கல்பாசி சின்னதாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதில் எது இல்லைனாலும் நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அதில் நம்ம தாளிக்கு எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். அது பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு அதையும் போட்டு தாளிச்சிருவோம். அப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அது நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயத்தை வதக்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு செவந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்து ஒரு 20 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது, அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் போட்டுக்கிறோம். அதோடு சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா இலை அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா, அப்புறம் 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள், இப்போ நான் எடுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நான் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். அதே மாதிரி நிற்கும்போது சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த ரைஸை நல்லா வடிச்சிட்டு இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோட இந்த கழுவுன ரைஸை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த டம்ளரில் நான் 2.25 டம்ளர் பால் ஆட் பண்ண போகிறேன், தேங்காய் பால். நான் 1/4 மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை 2.25 டம்ளர் ஆட் பண்ண போகிறேன். நான் இதே டம்ளரில் தான் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரில் ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் 2.25 டம்ளர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க பாலை. இப்போ பால் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு.
இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி விசில் போட்டுருங்க. நான் சாப்பாடு அரிசி எடுத்துருக்கிறதுனால 2.25 கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது சாப்பாடு அரிசின்றதுனால நான் ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் கொடுத்துட்டு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ ப்ரெஷர் இறங்கிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம். சாதம் நல்லா தான் வந்திருக்கு. அடியும் பிடிக்கல, கரெக்டாக வெந்திருக்கு. சாப்பாடு பதமும் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த புலாவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.